எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பரத்தை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை கூட கூற முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு சகோதரர் கேட்டிக்கிறாரு, சரியான கேள்வி தானே. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி விஷயத்தை பற்றி அவர் பேசிக்கிறார். அதாவது கூலிக்கு இருந்தவங்களோட நிலைமை என்ன? இப்போ அரசாங்கம் உதவி செய்யலைன்றாலும் அந்த வீட்டு சொந்தக்காரவங்களுக்கு தான் அந்த உதவியை போயிட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் இருந்தவங்களோட நிலைமை என்ன? இப்போ அந்த வீடு இல்லாமல் போனாலும் அரசாங்கம் அவங்களுக்கு தான் சல்லி கொடுக்க போகுது, யாருக்கு? சொந்தக்காரவங்களுக்கு. அப்போ பாதிக்கப்பட்டவங்க நிலைமை இங்கே. அது மட்டும் இல்லை, அப்போ அவங்க வீடு காசு கொடுத்து அவங்க வீடை கெட்டி அது முடியாங்காலும் அவங்க எங்கே வைப்பாங்க? சொந்தக்காரங்க 2-3 வீடு இருக்கும், அவன் வீட்டில் வைப்பான். அவன் பாதிக்கப்பட்டது அந்த ஆள்களுக்கு என்ன கொடுப்பானோ தெரியாது. ஆனால் அரசாங்கம் கொடுக்குற சல்லியை அவன் வச்சு வீடை கெட்டுவான். அதுங்கால அவங்க எங்கே வைப்பாங்க? இப்போ இந்த சகோதரோட வீடியோ பாருங்கள். இதுக்கான கேள்வி அரசாங்கம் தான் கொடுக்கணும். பாப்போம் இதுக்கு என்ன பதில் வரப்போகுதுன்னு. මචන් මේ කවුද අපේ ඔය කඩවල් කුලියට දීලා ඉන්න කට්ටිය ඉන්නේ. එතකොට ඔය ගෙවල් කුලියට දීලා ඉන්න කට්ටිය ඉන්නේ. මචන් දැන් ආණ්ඩුවෙන් උඹලාට දෙනවා නේද සල්ලි මේ ඕවා ක්ලීන් කරන්න. ඉතින් දැන් කුලියට හිටපු මිනිස්සුන්ට මුකුත් නැද්ද? උඹලා ඒ සල්ලි ටික සාක්කුවට දාගන්නවද? ඔය කඩහිමියෝ එතකොට ගෙවල් කුලියට දීලා ඉන්න අයිතිකාරයෝ උඹලා ඒ සල්ලි ඔක්කොම සාක්කුවට දාගෙන උන්ට ක්ලීන් කරගනින් කියලා. උන්ට එතකොට සතයක්වත් නැද්ද? ඒ කුලියට ඉන්න මිනිස්සුන්ට උඹලත් පුදුමාකාර තණ්හාවක් තියෙන මිනිස්සු බං. යකෝ මැරෙනකොට අරයි යන්නේ නැහැ. ඔය සල්ලි ඉඩම් අරෝමේ පෙට්ටිය ඇතුළට විතරයි යන්නේ තොපි. ඒ ගන්න සල්ලි මේ මිනිස්සුන්ට දීපන්. මොකද මේ මිනිස්සුන්ගේ බඩුනේ ඔය ගෙවල් වල තිබුණේ. ඔය ගම් වතුර එන වෙලාවේ උඹේ කඩේ ගහගෙන ගියේ නෑනේ බං. කඩේ ඇතුළට වතුර ආවා. එච්චරනේ. පුදුමාකාර තණ්හාවක් තියෙන්නේ උඹලා නම් කියලා වැඩක් නෑ. හැබැයි ඇහුවොත් මේ බන දාගෙන ඉන්නේ ඇතුලේ. දන්නවද? ඔය කඩයිතිකාරයන්ටත් කියන්නේ උඹලා කඩ කුලියට දීලා තියෙනවා නම් බං ඒ මිනිස්සුන්ට ඒ කුලියට දීලා හිටපු මිනිස්සු කඩේ ඇතුලේ ඉන්නවා නම් ඒ වෙලාවේ නම් ගම් වතුරාවේ ඒ මිනිස්සුන්ට ඒ සල්ලි දීපන්. ඒවා ක්ලීන් කරගෙන ඒ මිනිස්සුන්ට ආයෙ එතනට එන්න. මොකද ඒ මිනිස්සුන්ගේ බඩුනේ. කතා කරලා වැඩක් නැහැ. උඹලගේ තණ්හාව නවත්තපන් ඔක්කොටම ඉස්සල්ලා. උඹලා මේ ඇව්වොත් බන අහගෙන ඉන්නේ අම්මේ පන්සලට ගිහිල්ලා නේද? මැරෙනකොට අරයි යනවා වගේ මේ බඩු ටික. උඹලගේ ඉඩම්, උඹලගේ සල්ලි ඕක නවත්තපන්. ඒ මිනිස්සුන්ට ඒ විදිහට සාධාරණ විදිහට හිතපන්කෝ බං. නිකන් උඹලම දිහා උඹලා බුද්ධුම සෙල්ෆිෂ් එකක් තියෙන උඹලගේ දන්නවද? ආත්මාර්ථකාමීකම ඉහ ගිහිල්ලා තියෙන්නේ අපේ උන්ගේ. ඒකනේ වැඩේ. පොඩ්ඩක් බාන්න. අනිත් එක මේ කවුද මේ ඔය වගකීම් යුතු පුද්ගලෙක් ඉන්නනම් මේ ගැන පොඩ්ඩක් ඒ ගැන පොඩ්ඩක් කියන්න. මොකද පව් මේ මිනිස්සු ඔය කොලියට හිටපු මිනිස්සු මේ මිනිස්සුගේ බඩු ඔක්කොම ගිහිල්ලා අර ගෙවල් වල අයිතිකාරයෝ විතරයි ගන්නෙ සල්ලි. චුට්ටක් එක බලලා මොකක් හරි කරන්නේ විසඳුමක්. மாமா கதவை திறங்க. சாமான் கொண்டு வந்திருக்கிற கதவை திறங்க. என்னவாப்பா? அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா. இந்த நீங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதானே, அதான் இந்த சாமான் கொடுத்துட்டு போகும்னு சொல்லி வந்தேன் மாமா. இப்படி சோமாரிங்களா? என்னங்க மாமா? ஓம்பாப்பா சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை தான். காய்ச்சலாக மீறிக்கு ஜசாக்களாக இருந்தாங்க. என்னவாப்பா செய்கிறீங்க நீங்கள்? வீடியோவை பண்ணுறீங்க. இவ்வளோ காலம் யாருக்கிட்டே நாங்கள் அப்படி கை ஏந்தினது இல்லைவாப்பா. இயற்கையால் அனாதையாக்கப்பட்டீங்க வாப்பா. நாங்கள் இன்னும் பிச்சைக்காரனாவில் வாப்பா. நீங்களே வச்சுங்க உங்களோட சாப்பாட்டு. போயிட்டு வாங்க, வேறு யாருக்காவது கொடுங்க. இந்த வேலை செய்யாதீங்க. இன்மைக்கு மட்டும் தேடாதீங்க, மறுமைக்கும் சேர்த்து தேடுங்க. யாருக்கு உதவி செய்கிறனாலும் இப்படி வீடியோ பண்ணி செஞ்சு எங்களை மானத்தை காப்பாதீங்க வாப்பா. நான் இப்படியே கிடந்து செத்து போனாலும் தின்னாமல் கிடந்து செத்து போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த சாப்பாடு வேணாம் அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இல்லை மாமா, அப்படி ஒன்றும் இல்லை மாமா. இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
வேணாதா சாரி மாமா, மன்னிச்சிங்க மாமா, நான் செஞ்ச தப்பு தான் மாமா. இல்லை மாமா, என்ன வீடியோ எடுக்கலாம் மாமா, நீங்கள் வச்சு கொடுங்க மாமா. அப்படியா, இனி இந்த வேலை செய்ய மாட்டீங்கன்னு எடுத்த வீடியோ நான் அழிச்சு விடுங்க சரியா? இப்படி செய்யாங்க, மற்ற எல்லாரும் இப்படி விரும்ப மாட்டாங்க பாப்பா. சரி ஜசாக்கெல்லாம் போயிட்டு வாங்கல்ல.